Hey guys, welcome back to my YouTube channel. So last video நான் சொல்லியிருப்பேன் நான் வந்து ஒரு வேலை விஷயமா கேரளாவுக்கு ஒன் டே போகிறேன்ட்டு. ஸோ அதுக்கு தான் அம்மா வீட்டிலேருந்து கிளம்புனேன். ஒரு 5:45 போல் வீட்டிலேருந்து கிளம்புனேன். நான் கிளம்புன நேரம் என்னமோ தெரியல, செம்ம மழை. அம்மா வந்துட்டு ஒரு 6 o'clock போல் பஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி லிட்ரலாக 5 to 6 இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். ஸோ தனியாக வேறு ட்ராவல் பண்ணேன். கொஞ்சம் எக்ஸைட்டடாக தான் இருந்துச்சு. ஆனால் மழை வந்து ஃபுல்லாகவே கெடுத்துருச்சு. நான் ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது ஃபுல்லாக நனைஞ்சு தான் போய் ரீச் ஆனேன். எனக்கு ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா 7:55, ஆனால் பஸ்ஸில் போனதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டேன். 7 o'clockலாம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டேன். அண்ட் சீக்கிரமாக போனதுனால பிளாட்ஃபார்மே கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்துட்டேன். அண்ட் நல்ல வேலை ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் தான் ட்ரெயின் வரும்னு கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ ட்ரெயின் ஏறினதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஷாக்கு. ஏன்னா அந்த கம்பார்ட்மெண்ட்டில் யாருமே இல்லை, மொத்தமாக 4-5 பேர் தான் இருந்தாங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது தனியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு. ட்ரெயின் ஏறி கொஞ்சம் நேரத்தில் அம்மா கொடுத்த சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு நான் படுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூஷன் பார்க்கலாம்.